वरदहारी यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजजन नन्दन यशोदनन्दन व्रजजन रञ्जन यमुनदीरावनचारी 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 जय राधा माधव कुंज बिहारी जय राधा बिहारी जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे எல்லாருக்கும் हरे कृष्णा माता जी हरे कृष्णा माता जी हरे कृष्णा माता जी கிருஷ்ணா ஷார்ட் ஆகாத கிளாஸ் எடுத்துட்டா மாதாஜி என்ன மாதாஜி ஷார்ட் ஆகாத கிளாஸ் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் எடுத்த மாதாஜி தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா continue your sevas actually okay மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி மாதாஜி சென்னை இஸ்கான்ல கோவர்த்தன பூஜை பண்றாங்க 22ஆம் தேதி யாரெல்லாம் வரீங்களோ பகவானுக்காக சாப்பாடு முறுக்கு லட்டு சீடை அதான் பண்ணிட்டு கொண்டு கொடுக்கலாம் மாதாஜி 80 கிச்சன்ல ஓகே கோவத்துல பூஜை பண்றாங்க மாதாஜி ஹரே கிருஷ்ணா யாரெல்லாம் முடியும் கொண்டு வந்து தரலாம் மாதாஜி ஓகே ஃபைன் ஹரே கிருஷ்ண மாதாஜி ஹரே கிருஷ்ணா சென்னையில் இருக்கிறவங்க யூ ப்ளீஸ் டேக் அட்வான்டேஜ் ஓகே ஹரே கிருஷ்ணா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் செய்வ நரோத்தமம் நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயா முதீரயேத்
ततो जयमुदयेत् नष्टप्रायेषु भद्रेषु अभद्रेषु यस् नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया नित्यं भागवतसेवया भगवत्य उत्तमश्लोके भगवत्तमश्लोके भक्तिर्भवते नैस्तिके भक्तिर्भवति नैष्टिके Reading from Bhagavatam. இன்னைக்கு 65 மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 64 நான் சொல்லணும், 65 நீங்க படிக்கணும். 64 நீங்க சொல்லணும், 65 படிக்கணும். எஸ் எஸ் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வாசிச்சிருங்க, கோர்வையா நம்ம சொல்லிக்கலாம். ஓகே மாதாஜி. 65 66 ஓகே பரவாயில்ல. ஓகே 2 ஸ்லோகம் போறோம், அதுக்கப்புறம் டைம் இருந்தா வாசிக்கலாம். ஓகே. तेनाश्य तातृशं राजन् लुलुङ्गिनो देहसम्भवम् श्रद्धा सवानुबुधो अर्थो न मनः स्पृष्टुम् अर्हति. यस् जयन्ती माताजी वासी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேனாஸ்ய தாத்ருஷம் ராஜன் லுங்கினோ தேக சம்பவம் ஸ்ரத்தா சவானுபூதோ ஹர்தோ ந மனக ஸ்பிருஷ்டும் அர்ஹதி. தேன ஆகையினால் அஸ்ய உயிர்வாளியின் தாத்ருஷம் அது போன்று ராஜன் ஓ மன்னனே லிங்கினா அவனிடம் நுண்மனம் ஆகிய ஆடை இருக்கிறது. தேகா சம்பவம் முந்தைய உடலினால் உருவாக்கப்பட்ட ஸ்ரத்தஸ்வா உண்மை என்று ஏற்றுக்கொள். அணுனு பூத உணரவில்லை. அர்த்த ஒன்றினை நா இல்லை மனதில் ஸ்பிருஷ்டும் வெளிப்படுத்துவதற்கு அர்ஹதி இயல்கிறது. மொழிபெயர்ப்பு. ஆகையினால் அன்பு மன்னனே, நுண்மன ஆடையினால் மூடப்பட்டிருக்கும் உயிர் பல்வேறு வகையான சிந்தனைகளையும் நிழல் உருவங்களையும் வளர்கிறது என்றால் அத்தகு அவனது முந்தைய உடலே காரணமாகும். எனது இந்த வார்த்தைகள் சத்தியம் என்று ஏற்றுக்கொள்வாயாக. முந்தைய உடல் அனுபவித்தறியாத ஒன்றினை இப்போது நம் மனம் கற்பனைகளாக காண்பதற்கு எந்தவித வாய்ப்பும் இல்லை. பொருளுரை. கிருஷ்ணா பகிர்முக ஹாஜா போக வாஞ்சகரே நிகடஸ்த மாயா தாரே ஜாடியா தரே பிரேமா விவர்தனம். உண்மையில் அனைத்தையும் அனுபவிப்பவர் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரே ஆவார். ஓர் உயிர் அவரை போல பாவனை செய்ய விரும்பும் பொழுது இயற்கையினை ஆள நினைக்கும் ஒருவனது தவறான ஆசையினை திருப்திப்படுத்துவதற்கு அவனுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. இதுவே அவனது வீழ்ச்சிக்கும் ஆரம்பமாகும். தகு உலக சூழ்நிலையில் அவன் இருக்கும் இத்தகு உலக சூழ்நிலை இத்தகு சரி மதம் இத்தகு உலக சூழ்நிலையில் அவன் இருக்கும் வரை பல்வகையான ஆசைகளை சேமித்து வைத்திருக்கும் மனம் என்னும் வடிவிலான நுண்ணிய வாகனம் அவனிடம் இருக்கிறது. இவ்வாசைகள் பல்வேறு உடல்களின் மூலம் வெளிப்படுகின்றன. ஸ்ரீல நாரத முனிவர் இவ்வுண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மன்னனை வேண்டுகிறார். இதனால் நாம் அறிவது என்ன? மனம் என்பது நமது கடந்த கால ஆசைகளின் சேமிப்பு கிடங்காகவும் தமது இப்போதைய உடல் தமது கடந்த கால ஆசைகளின் விளைவாகவும் இருக்கிறது என்பதே ஆகும். அதுபோல தமது இப்போதைய உடலின் விருப்பங்கள் நமது வருங்கால உடலில் நிச்சயம் வெளிப்படும். இவ்வாறு மனமே பல்வேறு உடல்களை பெறுவதற்கு ஆதாரமாக இருக்கின்றது. ஒருவனது மனம் கிருஷ்ண உணர்வினால் தூய்மையடையும் பொழுது அவன் எதிர்காலத்தில் ஆன்மீகமான உடலை பெற்று முழு கிருஷ்ண உணர்வு அடைகிறான். அவ்வுடலே தமது உண்மையான வடிவம் ஆகும். ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு ஜீவரே ஸ்ரூப ஹய கிருஷ்ணரே நித்யா தாச, அதாவது ஒவ்வொரு உயிரும் உண்மையில் கிருஷ்ணரின் நித்திய தொண்டனே ஆவான் என்று உறுதி செய்கின்றார். பகவானின் பக்தி தொண்டில் ஒருவன் ஈடுபட்டான் என்றால் அவன் இப்பிறவியிலேயே முக்தி அடைந்தவனாக கருதப்படுகிறான். சில ரூப கோஸ்வாமியினால் இது உறுதி செய்யப்படுகிறது. ஈகையாய் அஸ்ய ஹரேர் தாஸ்யே கர்மனா மனசாகர நிகலாஸ்வ அபி
தாசு ஜீவன் முக்தக சா உச்சியதே. ஒருவன் தனது மனம் வாக்கு காயத்தினால் பகவானின் உன்னத தொண்டில் ஈடுபடுவானில் உலக வாழ்வின் அனைத்து நிலைகளிலிருந்தும் அவன் விடுதலை பெற்றவனாக கருதப்படுகிறான். பக்தி ரசாமிர்த சிந்து 1.2 கிருஷ்ண பக்தி இயக்கம் இக்கொள்கையினை அடிப்படையாக கொண்டிருக்கின்றது. நாம் மக்களிடத்தில் அவர்கள் பகவானின் பக்தி தொண்டில் எப்போதும் ஈடுபடுமாறு உபதேசிக்க வேண்டும். ஏனென்றால் இதுவே அவர்களது இயற்கையான நிலையாகும். எப்போது பகவானுக்கு பக்தி தொண்டு செய்பவன் ஏற்கனவே விடுதலை பெற்றவன் என்று கருதப்படுகிறான். இது கூட பகவத்கீதையில் 14.26 உறுதி செய்யப்பட்டு இருக்கின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாம்சயோ வியாபிசாரேன அபக்தி யோகேன சேவதே சாகுணான் சமதீதயான் பிரம்ம பூயாய கல்பதே. ஒருவன் எப்போதும் மாசற்ற பக்தி தொண்டின் ஆன்மீக செயல்களில் ஈடுபட்டு இருந்தான் என்றால் அவன் உடனடியாக இயற்கையின் முக்குணங்களை கடந்து ஆன்மீக நிலைக்கு உயர்வடைகின்றான். ஆகையினால் பக்தன் இயற்கையின் முக்குணங்களை கடந்தவனாகவும் ஏன் அந்தன நிலைக்கு அப்பாற்பட்டவனாகவும் இருக்கின்றான். ஓர் அந்தணன் எப்பொழுதும் ரஜோகுணம் மற்றும் தமோகுணம் என்னும் 2 அடிப்படை குணங்களினால் பாதிக்கப்படுகிறான். உள்ளம் சார்ந்த ஆசைகளிலிருந்து லோகாயுத தத்துவ யுகங்களிலிருந்தும் பலன்தரும் செயலிலிருந்து விடுதலை பெற்ற ஒரு தூய பக்தன் எப்போதும் உலகின் பிடிப்புக்கு அப்பாற்பட்டவனாகவும் விடுதலை பெற்றனவாகவும் இருக்கின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. मन एव मनुष्यस्य पूर्वरूपाणि संसदि भविष्यदः स पत्रं दे तदैव न भविष्यदः. यस प्रेम माताजी. मन एव मनुष्य पूर्व रूपाणि संसति भविष्यति यस् भविष्यदः पवित्रं ते तवैव न भविष्यति भविष्यत. மனம் ஏவ உறுதியாக மனுஷனின் பூர்வ முந்தைய ரூபாணி வடிவங்கள் சம்சதி குறிப்பிடுகிறது. பவிஷ்யத ஒருவன் எடுக்கப் போகும் பிறவி. ச மேலும் பத்திரம் நல்ல திருஷ்டம். தே உனக்கு. தே ததா இவ்வாறு. ஏவ உறுதியாக. ந இல்லை. பவிஷ்யத்தக எதிர்காலத்தில் உள்ள ஒருவனது பிறப்பு. மொழிபெயர்ப்பு பொருளுரை. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். ஓ மன்னனே, உனது அனைத்து மங்களங்களும் உண்டாவதாக. இயற்கையுடன் ஒரு உயிர் பொருள் கொள்ளும் தொடர்பினால் உருவாகின்ற உடலுக்கு மனமே காரணமாகும். ஒருவனது மன இயல்பினை பொறுத்து உயிர் பெற்ற ஒரு பிறவியில் என்னவாக இருந்தான், அடுத்த பிறவியில் எந்த வகையான உடலை பெறுவான் என்று ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். எனவே ஒருவனது மனமே அவனது கடந்த கால மற்றும் எதிர்கால உடல்களை எத்தகையன என்று குறிப்பிடுகின்றது. பொருளுரை. மனமே ஒருவனது கடந்த கால எதிர்கால பிறப்புகள் பற்றிய தகவல் அட்டவணையாக திகழ்கிறது. ஒருவன் பகவானின் பக்தனாக இருக்கிறான் என்றால் அவன் தனது கடந்த கால வாழ்க்கையில் பக்தி தொண்டினை வளர்ந்திருக்க வேண்டும். அதுபோல ஒருவன் குற்றவாளியாக இருக்கிறான் என்றால் அவன் தனது சென்ற பிறவியில் ஒரு குற்றவாளியாகவே இருந்திருப்பான். இவ்வாறு மனதினை பொறுத்து ஒருவனது எதிர்கால வாழ்க்கையினை நாம் அறிந்து கொள்ளலாம். பகவத்கீதையில் 14.18 கீழ்வருமாறு குறிப்பிட்டிருக்கிறது. ஊர்த்வம் கச்சந்தி சத்வசத மத்தியே திஷ்டந்தி ராஜச ஜகன்ய குரு விருத்தி சதா அதோ கச்சதி தாமசா. ஒருவன் சத்துவகுணமுடையோர் படிப்படியாக மேலுலகத்திற்கும் ரஜோ குணமுடையோர் பூவுலகத்திலும் வாழ்கின்றனர். தமோ குணமுடையோர் கீழேயுள்ள நரக லோகத்திற்கு செல்கின்றனர். சத்துவ குணமுடையவனின் மனச்செயல்கள் அவனை மேலுலகத்திற்கு உயரச் செய்யும். அதுபோல அவன் சிறிய மனம் உடையவனாக இருந்தால் அவனுடைய எதிர்கால வாழ்க்கை மிகவும் அருவருக்கத்தக்கதாக அமையும்.
உயிர்ப்பொருளின் கடந்த மற்றும் எதிர்கால வாழ்க்கையினை அவனது மனமே படம் பிடித்து காட்டுகிறது. நாரத முனிவர் இங்கே மன்னனை எல்லா மங்களங்களும் பெறுமாறு வாழ்த்துகிறார். ஏனெனில் அதன் உதவியினால் அம்மன்னர் புலனுகர்ச்சிக்காக திட்டமிடவோ அல்லது ஆசைப்படாதிருக்கவோ முடியும். மன்னர் பலன் தரும் சமய சடங்குகள் செய்வதாலேயே பெரிதும் ஈடுபட்டிருந்தார். காரணம், அதன் மூலம் அவர் தமக்கு எதிர்காலத்தில் நல்ல வாழ்க்கை கிடைக்கும் என்று நம்பினார். நாரத முனிவர் தனது மனக்கற்பனைகளை விட்டுவிட வேண்டும் என்று விரும்பினார். முன்பே விளக்கியுள்ளபடி தேவலோகத்தில் உள்ள அனைத்து உடல்களும் நரகலோகத்தில் உள்ள அனைத்து உடல்களும் மனிதனின் கற்பனைகளிலிருந்து வந்தவையாகும். அதுபோல பௌதிக உலகின் இன்பத் துன்பங்களும் மனத்தளவாலே இருக்கின்றன. அதாவது அவை மனோரதத்தில் இடம் பெற்றிருக்கின்றன. கீழ்வரும் செய்யுளை நோக்குக. யஸ்யாஸ்யதி பக்திர் பவதி அஜிஞ்சனா சர்வைவர் குணைஸ் தத்ர சமாசதே அசுரா ஹராவ் அபக்தஸ்ய குதோ மகத் குணா மனோரதோநாஸ்ததி தாவதோ பகி. முழுமுதற் கடவுள் மாறாத பக்தியுடையவன் தேவர்களின் அனைத்து நற்குணங்களையும் தன்னிடத்தே பெற்றுள்ளான். ஆனால் பகவான் மீது பக்தி இல்லாதவனிடம் சிறிதும் மதிப்பற்ற உலகியற் குணங்களே இருக்கின்றன. இதன் காரணம் என்னவெனில் மனத்தளவில் அலைந்து கொண்டிருக்கின்றான் என்பதுவே ஆகும். அவன் நிச்சயம் உலக சக்தியின் பளபளப்பினால் கவரப்படுகிறான். ஒருவனது பக்தனாகவோ அல்லது முழு கிருஷ்ண உணர்வுடையனாகவோ இருந்தால் அவன் நிச்சயம் மனத்தளவிலே அலைந்து கொண்டிருக்கிறான் என்பதோடு அவன் பல வகையான உடல்களில் உயரவும் தாழ்வும் அடைகிறான். உலகியற் கணக்கிற்படி நற்குணங்கள் என்று கருதப்படுபவை அனைத்தும் உண்மையில் பாதிப்பில்லாதவை ஆகும். ஏனெனில் நற்குணங்கள் என்று சொல்லப்படுவதனால் ஒருவன் பிறப்பு இறப்பு சுழற்சிகளிலிருந்து காப்பாற்ற முடியாது. இதன் முடிவு ஒருவன் மன இச்சையின்றி இருத்தல் வேண்டும் என்பதாகும். அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞானம் கர்மாதி அனாவிரதம். ஒருவன் பௌதிக ஆசைகளில் தத்துவ யூகம் மற்றும் பலன் தரும் செயல்கள் போன்றவற்றிலிருந்து முற்றிலும் விடுதலை பெற வேண்டும். மனித இனம் தனக்கு சாதகமான இருக்கக்கூடிய நல்வழி என்று ஏற்றுக்கொள்ள வேண்டியது பகவானின் உண்மை பக்தி தொண்டே ஆகும். இதுவே மனித வாழ்வின் மிக உயர்ந்த நிறைவாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாரி, ஒரு எமர்ஜென்சி கால் இருந்தோம். ஸோ இதில் 3 முடிக்கலாம், அதுக்கப்புறம் வேணா நம்ம பார்க்கலாம். ஓகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமய்யம் ததாதி ஸ்வாபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே गोपेशा गोपिका कांता राधकांता नमस्तुते. तप्त कांचना गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओके. मूगं करोति वाचालं. ஒரு நிமிஷம்.
மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபாதம் அஹம் வந்தே பரமானந்த மாதவம். ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஓகே, நானுபூதம் क्वचानेन देहेनादृष्टम् अश्रुतम् कदाचित् उपलभ्येत यद्रूपं यत् ஆத்மனி. சில நேரங்களில் நாம் திடீரென்று இப்பொழுதிருக்கும் நமது உடலினால் உணரப்படாத, கேட்கப்படாத, பார்க்கப்படாத ஏதோ ஒன்றினை அனுபவிக்கின்றோம். சில நேரங்களில் அவற்றை நமது கனவுகளில் காண்கின்றோம். இது எதை குறிக்கிறதுனா, சடனா நம்ம கிட்ட அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த காலகட்டங்கள்ல ஒரு எக்ஸ்ட்ரீம், அதாவது டவுன்வர்ட், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கீழே இறங்கக்கூடிய நிலை, இல்லைன்னா மேல போகக்கூடிய நிலை, அந்த மாதிரி. ஒரு நிமிஷம். அது உடல் உபாதைகள் கூட இருக்கலாம், இல்லை நம்முடைய வாழ்க்கை தரமும் இருக்கலாம், இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு சடன் எக்ஸ்பீரியன்ஸ் வரும்போது என்ன ஆகுனாக்கா, நம்மளால ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் டெய்லி ரொட்டீன், இப்போ காலையில எழுவோம், குளிப்போம், பூஜை பண்ணுவோம், உணவு படைப்போம், சாப்பிடுவோம், இல்லையா, ஆஃபீஸுக்கு போவோம், இதெல்லாம் ரொட்டீன் வேலை. இதெல்லாம் உணரப்படக்கூடியது, இல்லையா? அது பௌதிக தளம் இருக்கலாம், ஆன்மீக தளம் இருக்கலாம், எதுவா இருக்கலாம். ஸோ அந்த சூழ்நிலைகள் எல்லாமே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்னுடைய மாமனார் இப்படிப்பட்டவர் தான், மாமியார் இப்படிப்பட்டவங்க தான், அம்மா இப்படிப்பட்டவங்க தான், அப்பா இப்படிப்பட்டவங்க தான், என்னுடைய தமையன்கள் இப்படிதான் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம ஒரு மெட்டீரியல் தளத்திலிருந்து நோக்கலாம். அடுத்து ரொம்ப அட்வான்ஸா போனா ஸ்பிரிச்சுவல் தளத்திலிருந்து கூட நம்மளால அவங்கள பத்தி புரிஞ்சுக்க முடியும், இல்லையா? இது ரெகுலர், அதாவது அன்றாட நிகழ்வுகளாக நாம காண்கின்றோம், இல்லையா? ஹரே கிருஷ்ணா. கலவதி மத்த எல்லாருமே கொஞ்சம் மியூட்ல போயிடுங்க, ஏன்னா உங்க வீட்டுல பேக்ரவுண்ட் நாய்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஃப்ளோ இதாயிடும். ஸோ இது உணரப்படக்கூடியது, கேட்கப்படக்கூடியது, பார்க்கப்படக்கூடியது எல்லாமே. ஆனா ஒரு சடன் ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறது, இல்லையா? அன்எக்ஸ்பெக்டட், இல்லையா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம டிவோட்டிஸ்லயே பாத்தீங்கன்னாக்கா ஒன் ஆஃப் தி சீனியர் டிவோட்டி எனக்கு வந்த மாதிரி மாதாஜி. ஓகே, அதுவும் ஓகே, ஃபைன். இன்னொன்னு பிரியதர்ஷினி மாதாஜி. எஸ், ஏன்னா பிரேமா மாதாஜி கிளாஸ்ல அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்காங்கன்றது எனக்கு நிஜமாவே தெரியாது. ஐ வாஸ் ஃபீலிங் வெரி பேட் ஆக்சுவலி. அவங்க உடம்பு முடியல அப்படிங்கிறத அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டு இருந்தா, அவங்க நீங்க ஃபர்ஸ்ட் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு இருப்பேன் நான். ஆக்சுவலி எனக்கு தெரியாது. ஓகே, ஸோ யதார்த்தமா எப்பயும் போல நான் ஃபர்ஸ்ட் பண்ணணும், பேசணும்னு நினைப்பாங்க, இல்லையா? அப்படின்னு தான் நினைச்சிட்டேன் நான். வாய்ப்புமே ஒரு ரொட்டேஷன் தான், மற்றபடி வேற எதுவுமே நம்ம பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணலை. அதெல்லாமே நம்ம உணரப்படலை. எஸ், பிரேமா மாதாஜிக்கு அந்த எக்ஸ்ட்ரீம் வரும்னு நானும் நினைக்கல, யாருக்குமே தெரியாது, இல்லையா? ஸோ நல்லாவே இருக்கக்கூடியவங்க, கிளாஸ்ல இருக்கிறவங்க அப்படி ஆவாங்கன்றது நமக்கு தெரியாது. இப்போ பிரியதர்ஷினி மாதாஜியோட நம்ம டிவோட்டிஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 days பிஃபோர் தான். ஓகே, அவங்களுடைய மகளும் மருமகனும் ரொம்ப, அதாவது ஐ திங்க் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், மருமகன் என்றாலும் கூட அவர் மகன் போல தான் அப்படின்றது அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஆண் வாரிசு கிடையாது, பெண் வாரிசு மட்டும்தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த இருக்கக்கூடிய மருமகன்களே அவங்க மகன் மாதிரி அவங்க பார்த்துப்பாங்க. ஹீ இஸ் ஆல்சோ எ டாக்டர், அவரும் ஒரு டாக்டர், அவங்க மனைவியும் ஒரு டாக்டர். ஓகே, அப்படி இருக்கும் பட்சத்தில் ஐ திங்க் எங்கேயோ, ஐ திங்க் சிக்மங்களூர் கிட்டேயோ எங்கேயோ தெரியாது எனக்கு. ஐ திங்க் சரவண பெலகுலான்னா அது மோஸ்ட்லி இந்த இதுக்கு கீழே தர்மஸ்தலம் அந்த பக்கம் ஏரியால தான் வரும் அந்த இது. அவங்க அந்த பக்கம் யாத்திரைக்கு போயிட்டு வரும்பொழுது அந்த சரவண பெலகுலா அங்க ஸ்டே பண்ணியிருந்திருக்காங்க. விடியற் காலையில தான் ஜஸ்ட் வாக்கிங் போகும்பொழுது என்னாச்சுனாக்கா, பின்பக்கமாக வந்து வெஹிக்கல் 4 வீலர் இடிச்சு அவர் அங்கேயே விழுந்துட்டார். அது வெரி வெரி அன்எக்ஸ்பெக்டட், இல்லையா? ஸோ அந்த சூழ்நிலையில அவங்களால அவங்க பாடி எப்படி இருந்திருக்கும், அதாவது உணரப்படாத ஒரு சூழ்நிலை. நாம கூட சடனா கொலாப்ஸ் ஆனா எப்படி இருக்கும், நம்ம பாடிக்குள்ள என்ன நடக்கிறதுன்றதை நம்மளால உணர முடியாது, இல்லையா? கேட்கும் தன்மை, கேட்கப்படாத அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சூழல் ஒருத்தருக்கு நடக்குமா? நல்லாவே பேசிட்டு இருந்தாருப்பா, சடனா விழுந்துட்டார், இல்லையா? அது எப்பவுமே நம்மளால கேட்டிருக்க மாட்டோம், பார்த்தும் இருக்க மாட்டோம். ஒரு மாதிரி ஷாக்கிங்ல இருப்போம், இல்லையா? அந்த இது ஏதோ ஒன்றை நாம ஒரு சில சூழ்நிலைகள்ல நாம அனுபவிக்கிறோம். சில நேரங்கள்ல அது கனவுல கூட நமக்கு தெரியும். கனவுல நம்ம எங்கேயோ பிரயாணிக்கிற மாதிரி இருக்கும், யாரோ நம்மள துரத்துற மாதிரி இருக்கும், யாரோ நம்மள அடிக்கிற மாதிரி இருக்கும், யாரோ நம்மள திட்டுற மாதிரி இருக்கும், யாரோ நம்மள புகழாரங்கள் சுட்டுற மாதிரி இருக்கும், இல்லை? இதெல்லாம் நம்ம இவங்களே இப்படியா? ஸோ திஸ் வாஸ் ஒன் ஷாக்கிங். ஐ கேன் டெல் ஒன் மோர் திங். இதெல்லாம் இப்போ நெகட்டிவ் சைடா சொன்னேன். நான் பாசிட்டிவ் சைடா ஒன்று சொல்லணும்னாக்கா,
ஒரு 2-3 days பிஃபோர் ஐ திங்க் சாட்டர்டே, லாஸ்ட் சாட்டர்டே வந்து நான் கோயிலுக்கு போனப்போ அங்கே ஒரு மாதாஜி இருப்பாங்க, ஒரு சீனியர் டிவோட்டி தான். அவங்க எதிரில் பார்த்தா கூட வந்து நான் பலவந்தமா ஹரே கிருஷ்ணா மாதாஜி அப்படின்னு சொன்னாக்க தான் அவங்க ஹரே கிருஷ்ணா சொல்லுவாங்க. ஓகே, இல்லைன்னா எதுவுமே பேச மாட்டாங்க. அப்படி ரொம்ப சைலண்ட், ரொம்ப நல்ல மாதாஜி தான், ஆனால் பேச மாட்டாங்க. ஆனால் சடனாக சாட்டர்டே போகும்பொழுது என்ன ஷோல்டரை பிடிச்சி இழுத்துட்டு வாங்குவோன்னு சொல்லிட்டு உட்கார அங்கே நிற்க வச்சு பேசி வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் தாமோதர ஆரத்தி பண்ணுறதுக்கு நீங்கள் பிரார்த்திச்சுக்கோங்கோ அப்படின்னு சொல்லிட்டு சடனாக வந்து அவங்க கேட்டாங்க. எப்பயுமே அந்த மாதிரி ஏன்னா 2-3 இயர்ஸாக பார்க்குறேன், அவங்க எப்பயுமே என்கிட்ட பேசுனது கிடையாது அவ்வளவா. அதுக்கப்புறம் வந்து நான் குரு மகாராஜை தர்ஷிக்க போகிறேன் மாதாஜி அப்படின்னு சொன்னேன். நான் உதவி எதுவும் எதிர்பார்க்கல, ஏன்னா அது அந்த இடத்துல நம்ம குரு மகாராஜுக்கு வந்து நம்ம நிறைய சங்கடத்தை கொடுப்போம் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியும். மேலும் NND பிரபுஜியுமே வந்து சொன்னார், ஜஸ்ட் நார்மல் தரிசனம் பண்ணிக்கோங்கோ, ஏன்னா அவருடைய உடல்நிலை வந்து சரி கிடையாது. ஸ்பெஷல் தரிசனம் எல்லாம் நம்ம வந்து கேட்கறது வந்து அந்த இடத்துல அரேஞ்ச் பண்றதுங்களுக்கும் வந்து மன வருத்தம் சில சமயத்துல ஏற்படலாம் இல்லையா? ஏன் இவங்க இப்படி ப்ரெஷர் பண்றாங்க அப்படின்னு நினைக்க கூட தோணும். ஸோ இன் ஜென்ரலாவே நான் அந்த மாதிரி ஒரு விஷயங்களுக்கு போகவே மாட்டேன். ஸோ அந்த ஒரு நிலை வரும்போது அவங்க சொன்னாங்க, நீங்க அங்க போன பிறகு உங்களுக்கு குரு மகாராஜை பார்க்க முடியலன்னா சொல்லுங்க, எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் தரிசனமே ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னாங்க அவங்க. ஆனாலும் எனக்கு ஒரு புறம் வந்து NND பிரபுஜி சொன்ன அட்வைஸ், இன்னொரு புறம் என்னுடைய சுபாவம் கூட வந்து அடுத்தவங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்கக்கூடாது. இஃப் குரு மகாராஜ் ரொம்ப ஹெல்த்தியா இருந்தா நம்ம தரிசனம் போய் கேட்கறதுல வந்து தவறு ஒன்றும் கிடையாது. ஆனா அவருடைய ஆரோக்கியம் வந்து ஒவ்வொரு க்ஷணமுமே வந்து ஒரு சேலஞ்சிங்கான ஒரு என்விரான்மெண்ட்ல இருக்கும் பொழுது நம்ம வந்து அவரை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் நான். அதனால அவங்கள கால் பண்ணவே இல்லை. நெக்ஸ்ட் டே வந்தப்ப கேட்டாங்க, என்ன குரு மகாராஜ் தரிசனம் பண்ணீங்களான்னாக்கா, இல்லை எனக்கு ஸ்பெஷல் தரிசனம்லாம் நான் எதுவுமே நான் கேட்டுக்கவும் இல்லை, எனக்கு யாருக்குமே அங்கே வந்து கிடைக்கல. அன்னைக்கு தனியாக போய் அதாவது கியூல நின்று கூட யாருமே தனியாக சேவிச்சுக்கல. அந்த மாதிரி வரும்பொழுது ஆந்த வேல ஜஸ்ட் யாருக்கு கிடைச்சதோ அவங்க பிராப்தம் கிடைச்சவங்க அவங்க விழுந்து வணங்கினாங்க, அவ்வளவுதானே தவிர மற்றபடி இல்லை. ஆனா அவருடைய நேரா உட்காரக்கூடிய அந்த பிராப்தம் வந்து கிடைச்சது. கண்டினியூஸா 1 மணி நேரத்துக்கு மேல வந்து உட்கார்ந்து அவருடைய பார்வை இல்லையா, அந்த திவ்ய திருஷ்டின்னு சொல்றாங்க இல்லையா, அதை படுறதுக்கான அந்த வாய்ப்பு வந்து கிடைச்சது. அதுவே எனக்கு வந்து போறோம் அப்படின்னா அதுவே எனக்கு பரம திருப்தியை கொடுத்தது. போறோம், அதாவது குரு மகாராஜை சேவிக்கிறதுக்கு வந்து மனசளவுல நம்ம வந்து பண்ணா போறோம் அப்படின்ட்டு. அது மாதிரி அந்த மாதாஜி வந்து அவ்வளோ அன்எக்ஸ்பெக்டடா வந்து கூப்பிட்டது நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. அவங்களுடைய பிரேமையான வார்த்தைகளை என்னால உணரவே முடியல அந்த சன்னத்துல. அதே மாதிரி இவங்க கூட இப்படி பேசுவாங்களா என்கிட்ட அப்படிங்கிறதுமே நான் கேட்கப்படாத ஒன்றா நினைச்சேன். நான் பார்க்க முடியாது அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸை வந்து என்னால வந்து எப்பவுமே நான் கற்பனையில கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டேன், அவங்க இப்படி ஒரு டவுன் டு எர்த்தா வந்து என்கிட்ட பேசுவாங்கன்ட்டு. ஸோ அதனால இதெல்லாமே வந்து இது ஒரு பாசிட்டிவ் சைடும் நம்ம பார்க்குறோம், நெகட்டிவ் சைடுமே நாம கண்டிப்பா பார்க்குறோம் வாழ்க்கையில இல்லையா? ஸோ இது சில நேரங்கள்ல கனவுல கூட நம்மள வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ் அவங்கள பத்தி நினைச்சே இருக்க மாட்டோம். ஆனா அவங்க கனவுல வந்து நம்ம கிட்ட வந்து எதையோ ஒண்ணு கேட்கிற மாதிரியோ, எதையோ ஒண்ணு அவங்க வருந்தப்படுறத மாதிரியோ, இல்ல அவங்க ஏதோ கஷ்டத்துல இருக்கிற மாதிரியோ, இதெல்லாமே நம்ம வந்து கனவுல காணும் போது என்ன பண்ணுவோம், சடனா எழுந்து உட்கார்ந்துக்குவோம் நம்ம. இதெல்லாமே வந்து சிலது நம்ம கனவுல பார்க்கிறோம், சிலது வந்து வாழ்க்கையில அனுபவிக்கிறோம் இல்லையா? கனவுகளில் நாம் சில நேரம் காண்பவை நாம் இதற்கு முன்பு அறியாத ஒரு செய்தியாக இருக்கும் இல்லையா? கண்டிப்பா உண்டு. இதுதான் அந்த சப்கான்சியஸ்ல இருக்கக்கூடிய ஒன்று நாம நினைச்சதால பதிந்தது இருக்கும். இது வரைக்கும் நான் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இன்னொன்னு என்னன்னாக்கா, இப்ப நம்ம இந்த 3-4 ஸ்லோகங்கள் படிக்கும் பொழுது நம்முடைய முந்தைய பிறவியினுடைய கனெக்டிவிட்டி வந்து அந்த இடத்துலயும் ஆழ்ந்து இருக்கும்ன்றது வந்து ரொம்ப அழகா ஸ்ரீல பிரபுபாதார் அவர்கள் நமக்கு பொருளுரையில கொடுத்திருக்கார். நம்ம நினைக்காத ஒன்று, நம்ம போகாத ஒரு இடம், இதெல்லாமே வந்து நம்ம கனவுல வருதுன்னாக்கா மேபி அதெல்லாம் நம்ம பூர்வ ஜென்மத்துல அந்த மாதிரி இடங்கள் எல்லாமே இருந்திருக்கோன்றது வந்து நம்ம இந்த ஸ்லோகத்தினுடைய பொருளுரையிலும் சரி, அடுத்து வந்து டிரான்ஸ்லேஷனும் அழகா சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, பர்பட்லியுமே. ஸோ ஆயினும் சில நேரங்களில் கனவில் நாம் வானில் பறப்பது போல் இருக்கும், ஆயினும் இதற்கு முன்பு நாம பறந்தது கிடையாது. நமது முற்பிறவில் நாம் தேவனாகவோ அல்லது விண்வெளி வீரனாகவோ வாழ்ந்து வானில் பறந்திருக்கிறோம் என்பதே இதன் உட்பொருள். அப்படின்னா என்ன அர்த்தம், மேல வானத்துல நாம் இப்ப பறந்தோம்னா இதுக்கு ஒரு உதாரணம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது முந்தைய பிறவில வந்து நாம ஒரு தேவராக இருந்திருப்போம், இல்லைன்னா நம்ம வந்து ஒரு விண்வெளி ஆராய்ச்சியாளராக இருந்திருப்போம். அவங்கதான் மேல பறக்குறாங்க இல்லையா? சோ மேலும் வந்து இதன் பொருள் நமது அடிமனதில் இந்த எண்ணம் புதைந்திருக்கிறது. அப்படின்னா இது வந்து இந்த சூக்ஷ்ம உடல்ல வந்து ஆழ்ந்து பதிந்திருக்கக்கூடிய ஒன்று இது. அதனால் அது திடீரென்று தன்னை வெளிப்படுத்தி கொள்கிறது. எப்பயாவது ஒரு சமயம் வந்து அது வெளிப்படுத்தப்படும்.
இது ஆழ்ந்துள்ள நீர் கொந்தளித்து மேற்பகுதிக்கு வந்து நீர்க்குமிழிகளாக தோன்றுவதற்கு ஒப்பாகும். நீர்க்குமிழி வந்து தற்காலிகம் இல்லையா? ஆனா அது வந்து நீர்க்குமிழி இருக்கிறது வந்து உண்மைதான். அது வெளியில வரும்போது நீர்க்குமிழி வர்றது வந்து உண்மைதான். அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அதனுடைய லைஃப் டைம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு க்ஷணம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா அது உண்மை. அது போன்ற ஒரு நிலை தான். நம்ம கனவுல கூட சட்டுன்னு எதையோ ஒண்ணு யோசிக்கும் பொழுது அடுத்து வந்து நம்ம அதை அந்த கனவை நம்மளால ரீகலெக்ட் பண்ண முடியாத ஒரு நிலைக்கு கூட நம்ம தள்ளப்படுறோம் இல்லையா? சோ இது ஆழ்ந்துள்ள சில நேரங்களில் நம் கனவு முற்றிலும் புதிய இடங்களுக்கெல்லாம் செல்வது போல காண்கின்றோம். நமது முற்பிறப்பின் அனுபவத்திற்கு இதுவே சிறந்த சான்றாகும். சோ இதெல்லாம் தான் போன ஜென்மத்தினுடைய தொடர்பு அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல இந்த பொருளுரையில நம்ம ஷீலா பிரபுபாதர் அவர்கள் நமக்கு கொடுக்குறாங்க. இப்ப நமக்கு கனவு வந்தா நம்மளால அனலைஸ் பண்ண முடியும். ஒருவேளை நம்மளால அதை ரீகலெக்ட் பண்ண முடிஞ்சா இந்த இடத்துல நாம் இருந்தோமா, அதே மாதிரி இந்த இடத்துல இது வந்து நம்முடைய நிகழ்கால நிகழ்வுகளுடைய அதாவது அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிம்பமாக நாம் இந்த இடத்துல காண்கின்றோமா சில செயல்களை அப்படிங்கிறது தோணும். அதாவது இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களோட அசோசியேஷன் கிடைச்சா கண்டிப்பா அது இந்த காலகட்டத்துக்கு தான். ஆனா அந்த நபர் யாரென்றே தெரியாது அந்த சூழ்நிலையில பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வந்து அது முந்தைய ஜென்மத்தினுடைய இதுதான் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த எண்ணம் நமது அடி மனதில் பாதுகாக்கப்படுகிறது. இதுவே நமது கனவில் அல்லது சிந்தனையில் வெளிப்படுத்துகிறது. இதனால் மனம் என்பது நமது முந்தைய பிறவிகளின் அனுபவங்களையும் சிந்தனைகளையும் பாதுகாத்து வைத்திருக்கும் சேமிப்பு கிடங்கு எனலாம். அழகா சொல்லியிருக்காரு. அதனால அதை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வார்த்தைகள். அதாவது மனசு வந்து என்னது, முந்தைய ஜென்மத்தினுடையும் இல்லையா இந்த எல்லாத்துலயுமே அதாவது சில குறிப்பிட்ட விஷயங்கள் எல்லாம் நம்ம ஆழ் மனசுல பதிஞ்சிருப்போம் இல்லையா? நம்மளை யாராவது அவமானப்படுத்திட்டா அது நம்ம ஆழ் மனசுல பதிஞ்சிருக்கும். ஒரு காலகட்டத்துல அவங்க வந்து இழிவான ஒரு நிலைக்கு போகும்பொழுது நம்மள அப்படி பண்ணாங்களே அப்படிங்கிற அந்த ஒரு இது இன்றைக்கு அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்றது சில பேர் வந்து துக்கிக்கவும் செய்வாங்க. சில பேர் வந்து ஓ எனக்கு பண்ணாங்க இல்லையா அவங்க அனுபவிக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுமே உண்டு இல்லையா? இது மனது. சோ மனது இந்த 3 குணங்கள்ல எந்த குணாதிசயத்தோட இருக்கோ அதற்கேற்றவாறு அது செயல்படும். இட் இஸ் த அதாவது பாத்தீங்கன்னாக்கா சேவிங் அக்கௌண்ட், நம்மளுடைய பர்சனல் சேவிங் அக்கௌண்ட் மனசு எப்பவுமே. இவ்வாறு நாம் முற்பிறப்பிற்கும் இப்பிறப்பிற்கும் இடையிலும் இப்பிறப்பிற்கு மற்றும் அடுத்த பிறப்புக்கு இடையிலும் ஒரு சங்கிலி தொடர்பு இருந்து கொண்டே இருக்கிறது. எப்படி இந்த கனெக்டிவிட்டி வருதுன்றது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. இந்த மனதனுடைய வியாபகங்கள் மூலியமா தான் நம்முடைய முற்பிறப்பிலிருந்து இந்த பிறப்பிக்கும் இந்த பிறப்புல நடந்த நிகழ்வுகள் இப்போ பதிஞ்சிருக்கும் இல்லையா? அது அடுத்த பிறவிக்குமே வந்து எடுத்து செல்லப்படுகிறது. இதுவும் சில நேரங்களில் நாம் ஒருவரை பிறவி கவிஞன் என்றும் பிறவி விஞ்ஞானி என்றும் பிறவி பக்தர் என்றும் சொல்வதன் மூலம் உறுதியாகிறது. நாமும் அம்பரீஷ் மன்னரை போல இப்பிறவியில் கிருஷ்ணரை தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருந்தோம் என்றால் சபை மனக கிருஷ்ண பதார விந்தையோ, நாம் நிச்சயம் நமது மரணத்திற்கு பிறகு கடவுளின் இருப்பிடத்தில் இடம் பெறுவோம். நமது கிருஷ்ண உணர்வு முயற்சியில் இப்பிறப்பில் முழுமை பெறவில்லை என்றால் நமது அடுத்த பிறவில் தொடர்ந்து வரும் இப்பகவத்கீதை இல்லையா? அதாவது நம்ம எப்படி நம்ம பகவானுடைய திருநாட்டிற்கு செல்லக்கூடிய அந்த சூழ்நிலை எப்படி நமக்கு வந்து உணர முடியுன்றதுமே இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எதை நம்ம பழகிறோமோ அதை ஆழமான மனசுல நம்ம பதிய வச்சுக்கணும். அதுல உண்மையாக நம்மளுடைய மனசை நிலைப்படுத்தி இல்லையா? ஸோ இட் ஷுட் பி ட்ரூத்ஃபுல்லா நம்ம வந்து என்ன பண்ணோம், சின்சியரா ட்ரூத்ஃபுல்லா ஒபீடியண்டா வந்து நம்முடைய பக்தி வந்து இறைவனுக்கு செலுத்தணும். அப்படி செலுத்தக்கூடிய பக்தி நம்ம மனசுல ஆழ் மனசுல வந்து பதிஞ்சிடும். ஓகே, அப்போ நம்ம எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஃபார் எக்ஸாம்பிள் எங்கேயோ ஒரு ஷாக்கிங்கான ஒரு என்விரான்மெண்ட்ல நம்ம வந்து சிக்கினாக்கி இமீடியட்டா என்ன பண்ணுவோம், நம்ம வந்து இதுல என்னது நம்ம மனசு வாயிலிருந்து என்ன வரும், ஒண்ணு அம்மா அண்ணாக்கா எதை பழகி இருக்கிறோமோ அதுதான் நமக்கு வரும். அம்மான்னா அம்மா இல்லையா? அடுத்து வந்து கிருஷ்ணான்னா கிருஷ்ணா, முருகான்னா முருகா, இந்த மாதிரிதான் நம்ம வந்து பழகி இருப்போம் இல்லையா? எழுந்தா உட்கார்ந்தா நம்ம எந்த வார்த்தை சொல்லியிருக்கிறோமோ அது நம்ம ஆழ் மனசுல பதிஞ்சிருக்கும். ஸோ அது மாதிரி நம்ம இறைவனுடைய நாமங்களை சொல்ல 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 அது ஆழ் மனசுல பதிய வைக்கும் பிராக்டிஸ். ஸோ அது வந்து நமக்கு சுலபமா லேட்டஸ்டா என்ன நம்ம வச்சிருக்கிறோமோ மனசுல அது இமீடியட்டா நமக்கு வெளியில வரும். ஓகே, இப்படி நாம பிராக்டிஸ் பண்ண பண்ண நம்ம மரணத்தின் தருவாயில கூட அதுதான் நமக்கு முதல்ல வரும். ஸோ தட்ஸ் ஹவ். அப்படி நம்ம மரணத்தின் பொழுது இறைவனுடைய நாமங்களை சொன்னோம்னா இறைவனுடைய திருநாட்டை நாம அடைந்து விடுவோம். ஸோ இந்த ஒரு நிலையில தான் நம்ம வந்து இந்த சூக்ஷ்ம உடலை நம்ம என்ன சப்கான்சியஸ் மைண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல நம்ம நல்லாவே ஆழ் மனசுல வந்து படிய வைக்கணும் நம்ம. ஓகே,
ஸோ அதனால தான் இந்த இடத்துல அம்பரீஷ் மன்னரை போல, அதாவது நல்ல ஒரு பாகவதர்களை பற்றி நினைக்கிறது, பகவானுடைய அதாவது அவருடைய செயல்பாடுகளை பற்றி நினைக்கிறது, அவருடைய லீலைகளை பற்றி எண்ணுகிறது இல்லையா. நம்ம எல்லாருமே இந்த தாமோதர லீலை, இந்த புக் அங்க இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இது முடிச்ச பிறகு ஒரு 5 நிமிஷம் வந்து இன்னைக்கு ஒரு ஸ்லோகம் கம்மியா பண்ணா கூட பரவாயில்ல, தாமோதர லீலை படிக்கலாம். ஓகே, டெய்லி 2. நமது கிருஷ்ண உணர்வு முயற்சியில் இருப்பதில் முழுமை பெறவில்லை என்றால் நம் அடுத்த பிறவில மீண்டும் வந்து, அதாவது யோகத்தில் முழுமை அடையாதவன் வந்து எதுங்க பிறப்பா, ஒரு சுஷி மற்றும் ஸ்ரீமா இல்லையா. அதாவது நல்ல செல்வந்தர் வீட்டிலோ அல்லது ஒரு நல்ல கற்றறிந்த, அதாவது பிராமணர்கள் வீட்டிலேயோ வந்து ஒரு வைஸ்லி பர்சன் இல்லையா, அந்த ஒரு ஞானி வீட்லயுமே பிறக்கக்கூடிய வாய்ப்பு அவர்கள் பெறுகிறார்கள். பிராபிய புண்ணிய கிருதாம் லோகான் உஷித்வா சாஸ்வதீஹ சமாஹ சுஷீனாம் ஸ்ரீமதாம் கேஹே யோ பிராஷ்டோ அபிஜாயதே. அதாவது யோகத்தில் முழுமையடையாதவர்கள் அநேக வருடங்கள் புண்ணிய உயிர்கள் வாழும் உலகத்தின் வாழ்ந்து, அதாவது மேல் உலகத்துல வாழ்ந்து நற்குடும்பத்தில் அல்லது செல்வந்தர் குடும்பத்தில் வந்து பிறக்கின்றான். கிருஷ்ணருக்கான தியான நெறிகளை நாம் கடுமையாக பின்பற்றினால் நமது அடுத்த பிறவில் கிருஷ்ணலோகம் என்னும் கோலோக விருந்தாவனத்தில் பிறப்போம் என்பது உறுதி இல்லையா. அங்கே நம்முடைய வாழ்க்கை அங்கே நிகழும் அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ எப்படி நம்ம டெக்னிக்காலிட்டி புரிஞ்சுதுங்களா? இது எவ்வாறு இந்த சூக்ஷ்ம உடல் கனெக்டிவிட்டி வருதுன்ட்டு யாருக்காவது டவுட் இருக்கா? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. யாரும் பேசலன்னா எனக்கு ஒண்ணு புரிஞ்சிருக்கணும், ஒண்ணு புரியவே இல்லைன்னு அர்த்தம். புரியுது மாதாஜி. நல்லா புரிஞ்சுதா? இந்த பிறவிக்கும் அடுத்த பிறவிக்கும் எப்படி சம்பந்தம் இருக்குன்றத புரிஞ்சுட்டீங்களா? புரியுது மாதாஜி. போன ஜென்மத்துடைய மாதாஜி. அசாபாசங்கள், போன ஜென்மத்தினுடைய நம்ம எண்ணங்கள் என்னவாது? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேனாஷ்யதாத்ருஷம் ராஜன் துலுங்கினோ தேக சம்பவம் ஸ்ரத்தஸ்வானுபான அனுபூதோ அர்த்தோனா மனஹ ஸ்பிருஷ்டும் அர்ஹதி. ஆகையினால் அன்பு மன்னனே, நுண்மன ஆடையினால், அதாவது என்ன இது நுண்மனை ஆடைனா என்ன அர்த்தம்னாக்கா, சூக்ஷ்ம உடலினுடைய ஆடையினால் மூடப்பட்டிருக்கும் இந்த ஜீவாத்மா பல்வேறு வகையான சிந்தனைகளை, நிழல் உருவங்களையும் வளர்க்கிறது என்றால் அதற்கு அவனது முந்தைய உடலையே காரணமாகும் இல்லையா. ஒரு குறிப்பிட்ட வகையான சிந்தனைகள், நம்முடைய ஆலோசனை எப்படி எடுத்துட்டு போறோம் இல்லையா. ஒரு சிலர் வந்து ரொம்ப ஆரோக்கியமான ஆலோசனைகள் இருப்பாங்க, அடுத்தவங்க அதாவது வெறும் பாசிட்டிவ் மைண்ட்ல மட்டும்தான் இருப்பாங்க, நெகட்டிவ் பத்தியே பேச மாட்டாங்க. ஒரு சிலர் வெறும் வாயை திறந்தாலே முடியாது முடியாது ஆகாது அப்படின்னு இருப்பாங்க. இது எல்லாமே வந்து முந்தைய ஜென்மத்தினுடைய சிந்தனைகள். அந்த நிழல் வந்து நிழல் உருவங்களை வளர்க்கிறது என்றால் அது அவனுடைய நொந்தைய உடலே காரணம். முந்தைய உடல் அவன் என்ன மாதிரி இருந்தானோ அதனுடைய பிம்பங்களை தான் அவன் வந்து இந்த இடத்துல வந்து அவனுடைய உணர்வுகளாக அவன் மாற்றுகின்றான், வார்த்தைகளாக மாற்றுகின்றான், செயல்படும் திறனாகவும் அவன் மாற்றுகின்றான். எனது இந்த வார்த்தைகள் சத்தியம் என்று ஏற்றுக்கொள்வாயாக இல்லையா, ஆத்தன்டிக். இதை விட நமக்கு வேற என்ன ஆத்தன்டிசிட்டி வேணும்? நாரத மகரிஷினுடைய உத்தரவாதம் இந்த இடத்துல அவர் எடுத்து சொல்லியிருக்காருன்னா அதுல இருக்கக்கூடிய உண்மையை நாம புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். முந்தைய உடல் அரியதாக அனுபவித்து அறியாத ஒன்றினை இப்பொழுது நம் மனம் கற்பனைகளாக காண்பதற்கு எந்த வாய்ப்புமே இல்லைன்னு சொல்லிட்டார். எவ்வளவு அடிச்சு சொல்றார். முந்தைய உடல் அனுபவித்து அறியாத ஒன்றினை அப்படின்னா ஏற்கனவே ஒரு பர்டிகுலர் உணர்வுகள் வந்து நம்ம கிட்ட இருக்கு இல்லையா. அந்த உணர்வுகள் அற்ற வேறு ஒரு உணர்வுகள் வந்து நம்ம கிட்ட இமீடியட்டா இருக்காது. ஆனா இங்க வந்த பிறகு நாம வேறு ஒரு சூழ்நிலைக்கு நாம வந்து ஆட்கொள்ளப்படும் பொழுது அந்த உணர்வுகளுமே அங்கே வந்து பதியும். இருக்கக்கூடிய உணர்வுகளோடு சேர்ந்து அதுவுமே வந்து பதியும். அப்பதான் இந்த குணாதிசய மாற்றங்களே நம்ம பார்க்கும். ஒருவேளை பிறக்கும் பொழுது நம்ம சத்துவமாயிருந்து வளரக்கூடிய காலத்துல ரஜோ மற்றும் தமசி குணங்களுக்கு இருக்கக்கூடிய செயல்கள் நம்ம சூழ்நிலை அமைத்து கொடுத்து விட்டால் இல்லையா, அப்ப என்ன ஆகும்னாக்கா நாம சத்துவத்துல இருந்து கீழிறங்கி நம்ம விழுந்துரும். ஒருவேளை நம்ம பிறக்கும் பொழுது இல்லையா அதாவது ரஜோகுணத்துல இருந்து நம்ம வாழக்கூடிய சூழல் வந்து சத்துவத்துல இருந்தாக்கா கண்டிப்பா வந்து ரஜோகுணத்துல இருந்து சத்துவத்திற்கு மேலோங்கக்கூடிய அந்த நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஓகே, ஸோ இந்த குணாதிசயங்களுக்குள்ள எப்பவுமே போட்டி நடந்துட்டே இருக்கும். ஆனா நம்ம பிறக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட குணாதிசயத்தோடு இருக்கிறதுக்கான காரணம் நம்முடைய முந்தைய ஜென்மத்து நாம் ஏற்றிருந்த உடலினுடைய அனுபவங்களினுடைய பாதிப்பு. அது உடல்ல அதாவது மனதுல வந்து ஆழமா பதிந்திருக்கக்கூடிய காரணத்தினால். ஓகே, கிருஷ்ண பகிர்முக ஞான
போக வாஞ்சாகரே நிகடஸ்த மாயாதாரே ஜாடிய தாரே பிரேம விவர்த்தம். உண்மையில் அனைத்தையும் அனுபவிப்பவர் யாரு? முழுமுதற் கடவுள் ஒருத்தர் தான். ஒரு உயிர் அவரை போலே பாவனை செய்யணும் இல்லையா? அவரை போலவே என்ஜாய் பண்ணணும்னு நாம் நினைக்க ஆரம்பிச்சோம்னாக்கா அப்படின்னா அவர் ஆள்கின்றார், அதே போல நாமளும் ஆளணும்னு நினைக்கும் பொழுது ஒருவனது தவறான ஆசையினை திருப்திப்படுத்துவதற்கு அவனுக்கு ஒரு வாய்ப்பு என்பது அளிக்கப்படுகிறது. பகவான் வந்து அப்ரூவ் பண்றார். ஓகே, நீ ஆளணும்னு நினைக்கிறியா, அப்போ கீழ் உலகத்துல போய் நீ எல்லாம் ஆண்டு அனுபவிச்சு வா அப்படின்னு நம்மள அனுப்பி வைக்கிறார். இதுவே அவனது வீழ்ச்சிக்கு காரணம். இங்கே விழக்கூடியவர்கள் எல்லாருமே, இங்க வந்திருக்கக்கூடிய நாம் எல்லாருமே தவறி விழுந்தவர்கள் தான். ஓகே, மேலும் இத்தகு உலக சூழலில் அவன் இருக்கும் வரை, அதாவது இந்த பௌதிக உலகத்தில் இருக்கும் வரை இல்லையா, பல்வகையான ஆசைகளை சேமித்து வைத்திருக்கும் மனம் என்னும் வடிவிலான நுண்ணிய வாகனம் அவனிடம் இருக்கிறது இல்லையா? எத்தனை ஜென்மாந்திரத்தினுடைய பதிவுகள் இருக்கும். ஸோ அது அந்த எதெல்லாம் நமக்கு வந்து ரீகலெக்ட் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்கிறதோ அந்த நிலையில வந்து நாம செயல்படணும்னு கூட நினைப்போம். எஸ்பெஷலி முந்தைய பிறகு பல்வகையான ஆசைகளை சேமித்து இல்லையா, இவ்வாசைகள் பல்வேறு உடல்களின் மூலம் வெளிப்படுகின்றன இல்லையா? நமக்கு எப்படிப்பட்ட ஆசை இருக்கோ அப்படிப்பட்ட செயல்கள் புரிவதற்கான ஒரு வடிவம் வந்து நமக்கு கிடைக்க பெறுகிறது. சில நாரத முனிவர் இவ்வுண்மையினை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மன்னனை வேண்டுகிறார். இதனால் நாம் என்ன அறிவது என்ன? மனம் என்பது நமது கடந்த கால ஆசைகளில் சேமிப்பு கிடங்காகவும், நமது இப்போதைய உடல் நமது கடந்த கால ஆசைகளின் விளைவுகளாகவும் இருக்கிறது இல்லையா? நாம் என்ன அனுபவிச்சுட்டு இருக்கோமோ அது முந்தைய ஜென்மத்தில் பிராரப்த நிலையில இருக்கும்னு அர்த்தம். அதுபோல் நமது இப்போதைய உடலின் விருப்பங்கள் நமது வருங்கால உடலில் நிச்சயமாக வெளிப்படும். அதனால நம்ம ஆசைப்படுவது, அதனாலதான் நமக்கு எப்பவுமே சொல்றது பௌதிக ஆசைகளை மடைமாற்றி ஆன்மீகத்துக்கு நம்ம எடுத்து செல்லணுன்றதுக்கான காரணம் இதுதான். ஆன்மீகத்துல நாம வந்து திளைக்கணும்ன்ற அந்த மன உறுதியை நம்ம எடுத்துட்டு வரும்போது அடுத்த ஒரு பிறவி என்று இருந்தால் அது எப்படி இருக்கும்? ஆன்மீகத்தை வந்து செய்வதற்குரிய அத்தகைய ஒரு உடலை நாம பெறுவோம். இவ்வாறு மனமே பல்வேறு உடல்களை பெறுவதற்கு ஆதாரமாக்கி இருக்கின்றது இல்லையா? அதுதான் மூல காரணம். ஏன்னா மனசுதான் அதாவது பாத்தீங்கன்னாக்கா சேவிங் அக்கௌண்ட், அதாவது முந்தைய ஜென்மத்தினுடைய செயல்பாடும் அதாவது மனதுல என்னெல்லாம் நம்ம வந்து தேக்கி வச்சிருந்தோமோ அந்த உணர்வுகள் எல்லாமே வந்து மனம்தான் வந்து காரணம். அதை அப்படியே செயல்படணும்ன்ற நினைக்கக்கூடிய தன்மைக்கு அது எடுத்துட்டு வருது. ஒருவனது மனம் கிருஷ்ண உணர்வினால் தூய்மை அடையும் பொழுது அவன் எதிர்காலத்தில் ஆன்மீக உடலினை பெற்று முழு கிருஷ்ண உணர்வுடையவன் ஆகின்றான். இவ்வுடலே நமது உண்மையான வடிவமாகும். அப்படின்னா கோலோகத்திற்கு செல்கின்றான். சோ ஸ்ரீ சைத்தன்ய மகாபுருஷ ஜீவேரே ஸ்வரூபாகாய கிருஷ்ணாரே நித்தியதாசா, அதாவது ஒவ்வொரு உயிரும் உண்மையில் கிருஷ்ணரின் நித்திய தொண்டன் தான் இல்லையா? நாம் எல்லாருமே நித்திய தொண்டர்கள், எட்டர்னல் சர்வெண்ட் ஆஃப் த சுப்ரீம் என்று உறுதி செய்கின்றார். பகவானின் பக்தி தொண்டில் ஒருவன் ஈடுபட்டான் என்றால் அவன் இப்பிறவிலேயே முக்தி அடைந்தவனாக கருதப்படுகின்றான். ஸோ யாரெல்லாம் இறைவனுடைய பக்தி தொண்டில் ஈடுபடுறாங்களோ அவன் இந்த ஜென்மத்திலேயே வந்து முக்தி பெற்றவனாக கருதப்படுகின்றான். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இதை வந்து உறுதி செய்கிறார் இந்த இதுல. இஹா யஷ்யஹரே தாஷே கர்மணா மனசாகிரா நிகிலாஸ்வ அபி அவஸ்தாஷு ஜீவன் முக்தஹ ச உச்யதே. ஒருவன் தனது மனம் வாக்கு காயத்தினால், அதாவது பை த மைண்ட் வேர்ட்ஸ் அண்ட் பாடி இல்லையா, 3 இல்லையா, பகவானின் உன்னத தொண்டில் வார்த்தைகளால் பகவானை வர்ணிக்கிறது, அதே மாதிரி மனதால் அவரை வந்து ஸ்வீகரிச்சு, அதாவது பகவானுடைய உயர்ந்த ஸ்தானத்தை எண்ணி வந்து போற்றி புகழாரங்கள் சொல்றது, உடலால் அவரை வந்து அவருக்கு சேவகம் பண்றது இல்லையா, இத்தனமே உன்னத தொண்டில் ஈடுபடுவானால் அவன் உலக வாழ்வின் அனைத்து நிலைகளிலிருந்து அவன் விடுதலை பெற்றவனாக கருதப்படுகின்றான். அப்படின்னா இந்த இடத்துல நம்ம வார்த்தைகளால பகவானுடைய நாமங்களை சொல்றது இல்லையா, இந்த கை கால் நல்லா இருக்கும்போது கோயிலுக்கு போயிட்டு அங்க வந்து என்ன சேவை இருக்கோ அதை எடுத்து செய்யறது இல்லையா, ஸோ இறைவன் தொண்டு புரியறது, மேலும் மனதால வந்து இறைவனை வந்து எப்பொழுதுமே வழிபடுறது. இந்த 3 இருந்தாலே அவன் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுதே அவன் விடுதலை பெற்றவனாக கருதப்படுகின்றான். இது வந்து பக்தி ரசாமிரத சிந்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ண பக்தி இயக்கம் இக்கொள்கையினை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. நாம் மக்களிடத்தில் அவர்கள் பகவானின் பக்தி தொண்டில் எப்பொழுது ஈடுபடுமாறு உபதேசிக்க வேண்டும். ஏனென்றால் அதுவே அவர்களது இயற்கை நிலையாம். இதுதான் உண்மையிலே ஒரு ஜீவன் இருக்க வேண்டிய நிலை. ஸோ அதனால அதை நீங்க பரிபாலிங்கன்னு நம்ம எடுத்துரைக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்போதும் பகவானுக்கு பக்தி தொண்டு செய்பவன் ஏற்கனவே விடுதலை பெற்றவன் என்று கருதப்படுகின்றான். இதுவும் கூட பகவத்கீதையில வந்து 16.26ல சொல்லப்பட்டிருக்கு தான் இந்த இடத்துல ரெஃபரன்ஸ் காட்டுறாங்க. மாம் சையே அவ்யவிசாரினே
பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீத்யைத்யான் பிரம்ம பூயாய கல்பதே. ஒருவன் எப்பொழுதும் மாசற்ற பக்தி தொண்டு, அதாவது பியோர் டிவோஷனல் சர்வீஸ் இல்லையா, அந்யாபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருத்தம் அனுகூலியேன கிருஷ்ணானுசீலனம் பக்தி உத்தமம். அப்படிப்பட்ட உத்தம பக்தியை வந்து யார் ஒருத்தர் வந்து செலுத்துகின்றானோ அப்படிப்பட்ட தொண்டன் ஆன்மீக செயலில் ஈடுபட்டிருத்தான் என்றால், அவன் எப்பொழுதுமே இறை தொண்டில் ஈடுபட்டிருந்தால் அவன் உடனடியாக எங்க போறான், இயற்கையினுடைய முக்குணங்களை கடந்து அவனாகிறான், ஆன்மீக நிலைக்கு உயர்த்தப்படுகின்றான் என்று இந்த பிரம்ம பூயாய கல்பத்தே சகுணான் சமதீத்யைத்தான் இல்லையா, அந்த குணங்களை எல்லாம் கடந்தவனாக ஆகின்றான். ஆகையினால் பக்தன் இயற்கையில் குணங்களை கடந்தவனாகும், ஏன் அந்தன நிலைக்கு அப்பாற்பட்டவனாகும். ஏன்னா ஃபர்ஸ்ட் விப்ரா, வேதங்களை வந்து வேத சாஸ்திரங்களை விற்பனராக இருக்கிறவன் விப்ரா, அதை வந்து அடுத்தவனுக்கு உபதேசிக்கிறவன் வந்து பிராமணா, அடுத்து வந்து மேலும் வந்து வைஷ்ணவனா நிலை. அந்த வைஷ்ணவ நிலை தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு அந்தணன் எப்பொழுதும் ரஜோ மற்றும் தமோ குணம் இரண்டு அடிப்படை குணங்களால் பாதிக்கப்படுகின்றான். ஏன்னா அவன் சத்வத்துல மட்டும்தான் இருப்பான் இல்லையா. சுத்த சத்வத்துக்கு போகணும்னா ஒரு வைஷ்ணவனாக ஆக வேண்டும். உளம் சார்ந்த ஆசைகள் இருந்தும் லோகாயுத தத்துவ யூகங்கள் இருந்தும் இல்லையா, அதாவது பலன் கருதும் செயல்கள், புலன் நுகர்ச்சி செயல்கள் மேலும் இருந்து விடுதலை பெற்ற ஒரு தூய பக்தன் எப்பொழுதும் உலகின் பிடிப்புக்கு அப்பாற்பட்டவனாகவும் விடுதலை பெற்றவனாகவும் இருக்கின்றான் இல்லையா. அவன் முழுவதுமே வந்து மோட்சகதியை முமுட்சுக்களாக மாறியிருப்பான். மன ஏவ மனுஷேஷ பூர்வ ரூபாணி சம்சதி பவிஷ்யதம் தே நதைவனா பவிஷ்யதஹ. உனக்கு அனைத்து மங்களங்களும் உண்டாவதாக. இப்ப வந்து நிறைவு செய்து கொண்டிருக்கிறார் இல்லையா இந்த அவருடைய அட்வைஸ் எல்லாமே. சோ யார், நாரத மகரிஷி, உனக்கு எப்பொழுதுமே நல்ல சுபங்கள் நடக்கட்டும்னு வாழ்த்துகின்றார். இயற்கையுடன் ஒரு உயிர் பொருள் கொள்ளும் தொடர்பினால் உருவாகின்ற உடலுக்கு மனமே காரணம். ஏன்னா மனசு நினைச்சாதான் இன்னொரு உடலுக்கு போகிறோம். மனசு என்ன நினைக்கிறதோ அதுதான் அடுத்த உடலை வந்து உடலுக்கான ஆதாரம். மனசு வந்து ஃபார் எக்ஸாம்பிள், அதாவது இந்த பிறவில நான் ஆணாக இருந்து நம்மளால ரினவுன்ஸ் பண்ண முடியல, அடுத்த பிறவியும் ஒண்ணுன்னா அதாவது ஆணாக பிறந்தால் நமக்கு அது சுலபமாக இருக்கும் இல்லையா, பகவானுக்கு கோயில திருத்தொண்டு பண்ண முடியும் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அப்படிங்கிற ஒரு மனசை நான் வளர்த்திருந்தா இல்லையா, மரணிக்கும் பொழுது அந்த எண்ண ஓட்டங்கள் வந்து ஸ்ட்ராங்கா இருந்தாக்கா அடுத்த பிறவி ஆணாக பிறக்கணும். அதுக்கான மூல காரணங்கள் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா. அந்த காரணங்கள் எதுக்குன்னு நான் வந்து இந்த மாதிரி பிறவி எடுக்கணும்னு நினைக்கிறேன், இறைவனுக்கு திருத்தொண்டு புரியணும். அதே மாதிரி வந்து இப்ப நாரத பஞ்சராத்திர விதி பிரகாரம் கோயில்ல வந்து பூஜாரி ஆகணும் இல்லையா. இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் ஒருவேளை நான் இருந்தேனாக்கா அதே மாதிரி ஒரு பிறவி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஓகே, அதே வந்து நான் எனக்கு இந்த உலக வாழ்க்கையில வந்து எல்லாமே வந்து தற்காலிகமாக இருக்கும் பொழுது மீண்டும் இந்த இடத்துக்கு வந்து நான் வந்து பக்தி தொண்டு பண்ணிதான் பகவான் இடத்துக்கு போகணும். அந்த பிராப்தத்தை பகவானே நீ இப்பொழுதே எனக்கு வழங்குவாயாக, இந்த உடலை நீத்த பிறகு வந்து நான் உன்னுடைய திருவடிகள்ல வந்து சேவை பண்றதுக்காக எனக்கு பிராப்தத்தை கொடுங்கோ அப்படின்னு நான் மனசுல ஆழமா பதிய வச்சிருந்தா, இது எப்பொழுதுமே நிலை பெற்றிருந்தால் அடுத்த பிறவி என்பது மேல் உலகத்துல, அதாவது அந்த திரிபாதத்துல போய் நாம பகவானுடைய திருத்தொண்டு செய்யறதுக்கான பாக்கியத்தை பெறுவோம். அதனால என்ன ஓட்டங்கள் என்பது மிக மிக முக்கியம். எதற்கு நாம முக்கியத்துவம் கொடுக்குறோம், ப்ரையாரிட்டி இல்லையா, ஹையஸ்டா எதுக்கு கொடுக்குறோன்றது வந்து நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுதான் முதல்ல வெளிப்படும். அப்படிப்பட்ட அந்த எண்ண ஓட்டங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட உடல் வந்து நமக்கு கிடைக்க பெறும். ஓகே, புரிஞ்சுதுங்களா? இதுக்கெல்லாம் எங்க போய் தேங்கிறது, இதெல்லாமே மனசுலதான். ஒருவனது மன இயல்பினை பொறுத்து ஒரு உயிர் சென்ற பிறவியில் என்னவாக இருந்தான், அடுத்த பிறவியில் என்னவாக வந்து அதாவது எந்த வகையான உடலை பெறுவான் என்று ஒரு நாள் புரிந்து கொள்ள முடியும். நம்ம எதை வந்து பிராக்டிஸ் பண்ணி பண்ணி செய்யறோமோ அப்படிப்பட்ட உடல் நமக்கு கிடைக்கும். எனவே ஒருவனது மனமே அவனது கடந்த கால மற்றும் எதிர்கால உடல்களை எத்தகையன என்று குறிப்பிடுகிறது. அப்போ நம்ம மனசு வந்து எந்த குணாதிசயத்துல வந்து இருக்கோ அந்த குணாதிசயத்து வந்து போன ஜென்மத்தினுடைய தொடர்ச்சின்றது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். பொருளுரை, மனமே ஒருவனது கடந்த கால எதிர்கால பிறப்புகளுக்கு பற்றிய தகவல்கள் அட்டவணை இல்லையா. இப்ப நம்ம சார்ஜ் ஷீட்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம டிஸ்சார்ஜ் சம்மரி, நம்ம ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாக்கா அட்மிட் ஆனதுல இருந்து நம்ம என்னென்ன நமக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, மெடிசன் கொடுத்துருக்காங்க, இந்த சமயத்துல எந்த டேப்லெட் கொடுத்தாங்க, உணவு என்ன கொடுத்தாங்க, எல்லாம் எழுதியிருப்பாங்க. அது மாதிரி நம்ம ஆற்றி இருக்கக்கூடிய கர்மங்கள் என்ன கர்மங்கள் செய்தோம், அதனுடைய பலன்கள் என்ன, எதை நாம வந்து அதிகப்படியா நம்ம வந்து செயல்பட்டிருப்போம், அதுவுமே வந்து அந்த இடத்துல அட்டவணையில வந்து நிற்கும். ஒருவன் பகவானின் பக்தனாக இருக்கிறான் என்றால் அவன் தனது கடந்த கால வாழ்க்கையில் பக்தி தொண்டினை வளர்த்திருக்க வேண்டும். ஸோ போன ஜென்மத்துல நாம் எல்லாருமே அட்லீஸ்ட்
பகவானுக்கு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு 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 நெய்வேத்தியத்தை வந்து கொடுத்துருப்போம், இல்லைன்னா ஒரு ஆரத்தி பண்ணியிருப்போம், அதனால தான் நம்ம இங்க உட்காந்துருப்போம். ஓகே, ஸோ இந்த வாய்ப்பை யாரு நழுவ விடுறாங்களோ அவங்க இன்னும் ஸ்ட்ராங்கா அதனுடைய உணர்வுகளை பெற்றிருக்கலன்னு அர்த்தம். அதாவது டைலமா இல்லையா, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சில பேர் வந்துட்டே இருப்பாங்க, நின்று போயிடுவாங்க, சுத்தமாவே வரமாட்டாங்க. அவங்களுக்கு உடல் எல்லாம் நல்லா தான் இருக்கும், ஆனா ஈடுபாடு இருக்கா இல்லையா? அது எதனாலனாக்கா பிகாஸ் ஆஃப் அவங்க செய்திருக்கக்கூடிய அந்த பக்தி தொண்டு வந்து ஈடுபாடோட செய்யாம இருந்த நிலையிலனால்தான். ஈடுபாடோட செய்யக்கூடியவங்க வந்து முந்த ஜென்மத்துல வந்து இந்த ஈடுபாடு இருந்திருக்கும், அதுதான் நமக்கு ஸ்ட்ராங்கா வந்து மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கும். அது போல ஒருவன் குற்றவாளியாக இருக்கின்றான் என்றால் அவன் தனது சென்ற பிறவியில் ஒரு குற்றவாளியாகவே இருப்பான். சோ இப்ப யாராவது குற்றம் புரிந்தான் என்றால் அவன் முந்தைய பிறவிலுமே அத்தகைய செயல்கள்ல தான் ஈடுபட்டிருப்பான்றது வந்து இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. இவ்வாறு மனிதனை பொறுத்து ஒருவனது எதிர்கால வாழ்க்கையை நாம் அறிந்து கொள்ளலாம். அவன் எப்படி ஃபியூச்சர்ல இருப்பான், இப்ப அவன் எந்த மாதிரி செயல்படுறான். ஃபார் எக்ஸாம்பிள், நான் பொறாமை குணத்தோட செயல்பட்டா அதனுடைய விளைவுகளை நான் சந்திக்க நேரும். ஸோ அடுத்து வந்து பேராசை கொண்டு செயல்பட்டால் அதற்கான விளைவுகளை நான் அனுபவிக்க நேரும். ஸோ இதெல்லாம் நாம் பொருட்படுத்தாம பண்ணும் பொழுது நான் என்ன ஆகுவேன், அடுத்த பிறவில ஒரு விலங்காக பிறக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திற்கு தள்ளப்படுவேன் இல்லையா? அது மாதிரி பகவத்கீதையில 14.18 சொல்றது, ஊர்த்வ கச்சந்தி சத்வஸ்தா மத்தியே திஷ்டந்தி ராஜசா ஜெகன்ய குணவருத்தி சகா அதோ கச்சந்தி தாமசாக. அதாவது சத்துவகுணமுடையவர் வந்து சுத்த சத்துவத்துக்கு போகணும், மேல் உலகத்துக்கு போவாங்க இல்லையா? ரஜோகுணமுடையவர் இந்த உலகத்துக்கே வருவாங்க. தமஸ் குணமுடையவங்க கீழே இருக்கக்கூடிய உலகங்களுக்கு தள்ளப்படுவாங்க இல்லையா? சத்வ குணமுடையவனின் மன செயல்கள் அவனை மேல் உலகத்திற்கு உயர செய்யும். அது போல அவன் சிறிய மனமுடையவனாக இருந்தால் அவன் எதிர்கால வாழ்க்கை மிகவும் அருவருக்கத்தக்கதாக அமையும். உயிர் போரில் கடந்த மற்றும் எதிர்கால வாழ்க்கையை அவனது மனமே படம் பிடித்து காட்டுகின்றது. ஸோ எல்லாரும் நம்மளுடைய மனசை அனலைஸ் பண்ணலாமா? நம்ம எந்த அளவுக்கு தூய்மையா இருக்கோம், எந்த அளவுக்கு நம்ம கலங்கமா இருக்கோம், நாம் எப்படி அதை வந்து பக்குவப்படுத்தணும், இல்லைன்னா நமக்கு அடுத்த பிறவி டமால் தான் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். வெளியில போய் தேட வேண்டாம், நம்முடைய அடுத்த பிறவி நமக்கு உள்ளுக்குள்ளேயே தேடணும். ஓகே, மேலும் இந்த மாதிரி அழகான பர்பஸ் எங்கேயுமே நமக்கு கிடைக்காது. ஸோ வி ஷுட் சே நம்முடைய அதாவது சில பிரபுபாதருடைய திருவடிகள்ல வந்து நாம நம்முடைய ஆழ்ந்த நன்றிகளையுமே மேலும் வந்து பக்தியையுமே சமர்ப்பிக்கணும்னு எல்லாருக்குமே தாழ்மையோட கேட்டுக்கிறேன். அதனால ஒரே ஒரு முறை வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ஹரே ராமா ராமா ராம ராம ஹரே ஹரே இவ்வளவு கிளியரா நமக்கு எங்கேயாவது சொல்லுவாங்களா? ஹரே ராமா ஹரே ராம இல்ல மாதாஜி. கண்டிப்பா சொல்ல மாட்டாங்க இல்லையா? நம்ம மனசு நம்முடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கிறதுன்றது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப மனசை பக்குவப்படுத்தினா ஆட்டோமேட்டிக்கலி நம்முடைய எதிர்காலம் நல்லா அமையும் என்பதும், அதாவது இங்கே வாழும் காலத்துல கூட அது நன்மை அமையும். இங்கே வாழும் காலத்திலேயே நம்ம காமத்தையும் குரோதத்தையும் லோபத்தையும் மோகத்தையும் மதம் அகங்காரத்தையும் மக்ஷரம் பொறாமையும் நம்ம விட்டுட்டாலே தட் வில் லீட் டு த வெரி நைஸ். இங்க வாழும் போதே நிம்மதியோட வாழ முடியும். இதை விடுத்து போகும்போது இந்த வாழ்க்கை அப்படியே வந்து மேல உலகத்திலுமே வந்து கண்டினியூ ஆகும். ஸோ மனம் படம் பிடித்து காட்டுகிறது. நாரத முனிவர் இங்கு மன்னன் எல்லா மங்களும் பெறுமாறு வாழ்த்துகிறார். ஏனெனில் அதன் உதவினால் மன்னர் புலநுகர்ச்சிக்காக திட்டமிடவோ அல்லது ஆசைப்படாதிருக்கவோ வேணும். எல்லாம் கிடைச்ச பிறகு எதுவுமே கேட்க மாட்டாங்க இல்லையா, தேட மாட்டாங்க. மன்னர் பலன் தரும் சமய சடங்குகள் செய்வதிலே பெரிதும் ஈடுபட்டிருந்தார். காரணம் அதன் மூலம் அவருக்கு வரக்கூடிய அந்த புண்ணியங்களை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான். நல்ல வாழ்க்கை கிடைக்கும் என்று நம்பினார். நாரத முனிவர் மன்னர் தனது மனக்கற்பனைகளை விட்டுவிட்டு வேண்டும் என்று விரும்பினார். முன்பே விளக்கப்பட்டுள்ள தேவலோகத்தில் உள்ள அனைத்து உடல்களும் நரகலோகத்தில் உள்ள அனைத்து உடல்களும் மனிதன் கற்பனைகளிலிருந்து வந்தவையே ஆகும். ஸோ நம்ம நரகலோகத்துக்கு போனாலும் சரி, மேல் உலகத்துக்கு போனாலும் சரி, அது எல்லாமே நம்முடைய மனசுல இருந்த நினைவுகள் வியாபகங்களுடையதுதான் அப்படிங்கிறது வந்து நம்ம எதுவா ஆகணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதுவாகவே நாம கண்டிப்பாக ஆகும். அது போல பௌதீக உலகின் இன்ப துன்பங்களும் மனதளவாலேயே இருக்கின்றன. எனவே அவை மனோரதத்தில் இடம்பெறுகின்றன. கீழ்வரும் செய்யுளை நோக்குக. ஏஷ்யாஸ்தி பக்தி பகவதி அகிஞ்சனா ஷரை சர்வை குணைஸ்தத்ர சமாசதே சூரஹ ஹராவ் அபதஸ்ய குதோ மஹத்குணா மனோரதே நாசி தாவதோ பஹி. இங்கே கொடுத்துருக்கான் மனோரதேனா சதி சதி தாவதோ பஹி. இது பாகவதத்துல அடுத்த காண்ட படிப்போம் நம்ம. ரிஷபதேவர்
ஓகே, அதாவது 5வது காண்டம் 18வது அத்தியாயம் 12வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்குது. முழுவதற் கடவுள் மீது மாறாத பக்தி உடையவன் தேவர்களின் அனைத்து நற்குணங்களையும் தன்னிடத்தில் எந்த சுச்சுவேஷன்லயும் அவனுடைய பக்தி மாற்றம் அடையாம இருக்கும் பொழுது தேவ உலகத்துல இருக்கக்கூடிய தேவர்கள், அதாவது அவங்க சத்துவத்தில் நிலை பெற்றிருப்பாங்க. அத்தகைய குணாதிசயங்களை நாம பெறக்கூடிய வாய்ப்பு பெறுகிறோம். ஆனால் பகவான் மீது பக்தி இல்லாதவன் சிறிதும் மதிப்பற்ற உலகியர் குணங்களே இருக்கின்றன. ஏன்னா நம்ம ஆனா இந்த மடம் ஆகலைன்னா அந்த மடம் இல்லையா? ஒண்ணு ஆன்மீகத்துல இருக்கணும், இல்லைன்னா முற்றிலும் பௌதீகத்துல தான் இருப்போம் நம்ம. இதன் காரணம் என்னவெனில் அவன் மனதளத்தில் அலைந்து கொண்டிருக்கிறான் என்பதுமே ஆகும். அவன் நிச்சயம் உலக சக்தியின் பளபளப்பினால் கவரப்படுகிறான். அட்ராக்ஷன் இங்க இருக்கிறதுல இல்லையா? ஒருவன் பகவானது பக்தனாகவோ அல்லது முழு கிருஷ்ணம் அவன் நிச்சயம் மனதளவிலே அலைந்து கொண்டிருக்கின்றான் என்பதோடு அவன் பல்வேறு வகையான ரொம்ப ரொம்ப அற்புதமான பற்பட்டு இத மாதிரி எல்லாம் அதாவது வாசிக்கும் பொழுதே ரொம்ப, அதாவது மனசு ரொம்ப ஈர்க்கப்படுது. ஐ திங்க் இந்த மாதிரி வந்து எழுதவே முடியாது யாராலுமே. ஒருவன் பகவானது பக்தனாகவோ அல்லது முழுமுதற் கிருஷ்ண உணர்வு உடையவனாகவோ இல்லையா முழுவதும் இருந்தா மேல மாதிரி இல்லையா? ஆனா வந்து இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், எப்படி இருக்கும் நம்முடைய புத்தின்றதை நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். நிச்சயம் மனதளவாலே இல்லையா, மனசு எப்படி நினைக்கும், அலைந்து கொண்டிருப்பான். அவனுடைய ஏக்கங்களுக்கு அளவே இருக்காது, எதிர்பார்ப்புகளுக்கு அளவே இருக்காது. எதை கொடுத்தாலும் அவன் திருப்திப்பட மாட்டான். எல்லாம் எனக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு இல்லையா? தாழ்வும் அடைகின்றான். உலகியர் கணக்கின்படி நற்குணங்கள் என்று கருதப்படுபவை அனைத்தும் உண்மையில் பாதிப்பில்லாதவையே ஆகும் இல்லையா? அதாவது எந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் அது அவங்களுக்கு பாதிப்பாகவே தெரியாது. ஏனெனில் இந்நற்குணங்கள் என்று சொல்லப்படுவதனால் ஒருவனை பிறப்பு இறப்பு சூழலிருந்து காப்பாற்ற முடியாது. ஜஸ்ட் பிகாஸ் நம்ம வந்து, அதாவது நம்முடைய செயல்படும் தளத்தை நாம மாற்றி அமைத்துக் கொள்ளணும். உணர்வுகள் என்பது முக்கியம்தான். உணர்வே இல்லைன்னா நம்மளால மேல போக முடியாது, அது வேற. அட்லீஸ்ட் குணங்களை நாம் வளர்த்து கொள்ளும் பொழுது அதை செயல்படுத்தணும். அப்பதான் நம்மளால வந்து முன்னுக்கு போக முடியும். வெறுமனே மனதளவுல மட்டும் நினைச்சிட்டு இருந்தா மட்டும் அந்த மாற்றங்கள் வந்து நிகழாது இல்லையா? நம்ம இந்த உலகத்துல வாழும் காலத்துல நான் ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனா நான் எதுவுமே ஆக்ஷனே பண்ணலன்னா வேஸ்ட். ஏனெனில் நற்குணங்கள் என்று சொல்லப்படுவதனால் ஒருவன் பிறப்பு இறப்பு சூழலிருந்து காப்பாற்ற முடியும். அதுல இருந்து அவன் வந்து வெளிப்படுகின்றான். இதன் முடிவு ஒருவன் மன இச்சை இன்றி இருத்தல் வேண்டும் என்பதாகும். அப்படின்னா மனம் இச்சை எதன் மீது இருக்கக்கூடாது? கர்மஞான பாதைகள் மீது இருக்கக்கூடாது, பக்தியின் மீது மட்டும்தான், உத்தம பக்தியின் மீது இருக்க வேண்டும். அது அந்த இடத்துல அந்யாபிலாஷிக சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருத்தம் அனுகூலியேன, அதாவது அனுகூலியேன கல்பம். அதுல இது அந்யாபிலாஷிக சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருத்தம் அனுகூலியேன கிருஷ்ணானுசீலனம் பக்திர் உத்தமம் அப்படிங்கிறது வந்து வரும். ஓகே, உத்தம பக்தி ஒருவன் பௌதிக ஆசைகளையும் தத்துவ யூகங்களும் பலன் தரும் செயல்களும் போன்றவற்றிலிருந்து முற்றிலும் விடுதலை பெற வேண்டும். இல்லைன்னா அவன் வந்து பந்தப்படக்கூடிய அந்த சூழலுக்கு நிரந்தரமாக எப்பொழுதுமே தள்ளப்பட்டு கொண்டே இருப்பான். மனித இனம் தனக்கு சாதகமான இருக்கக்கூடிய நல்வழி என்று ஏற்றுக்கொள்ள வேண்டியது எப்படிப்பட்ட வழி? பௌதீக வழி கிடையாது, ஆன்மீக வழி, அதுவும் இறைவனுடைய திருவடிகள். அதை நாம தெரிஞ்சுக்கிறோம். பக்தி தொண்டே ஆகும். இதுவே மனித வாழ்வின் மிக உயர்ந்த நிறைவா. இந்த பர்பட்ஸ் இந்த 3-4 ஸ்லோகங்களை வந்து நீங்க 4 வாட்டினா நீங்க வாசிக்கணும். ஓகே, அது உங்களை வந்து நல்ல ஒரு கருத்துக்களை வந்து மனசுல ஏற்படுத்தக்கூடும். ஒரு நிமிஷம் தாமோதர் ஜனனி எடுத்துட்டு கிருஷ்ணா என் பிருந்தாவனா அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாதருடைய டிவோட்டி, அவர் பேர் வந்து சிவராம் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நான் இதை வந்து யூடியூப் லைவ்ல போட முடியாது. ஓகே, ஜஸ்ட் நான் ரீட் பண்றேன் ஒரு நாளைக்கு 2 பேராகிராஃப். ஏன்னா தாமோதர் திங்கள் இல்லையா, இது நான் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம், ஆனா நான் மறந்து போயிட்டேன். ஓகே, வாஞ்சகல்பதாருபியஷ கிருபா சிந்துபியவச்ச பதிதனம் பாவனேபிய வைஷ்ணவேபிய நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.